வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தினம் ஒரு வேதாத்திரியம், ஞான கவி மற்றும் தெளிவுரை, மெய்விளக்கம். நான் எனினும் நீ எனினும் நிறை அறிவில் ஒன்றே, நல்லுயிரில் வினைப்பதிவில் முன் பின்னாய் உள்ளோம், ஊன் உருவில் இன்ப துன்ப உணர்வுகளில் எல்லை, உண்டாக்கி வரையறுத்து வேறுபடுகின்றோம். ஏன் இங்கே இப்போது இவ்வளவு இவ்வாறு என்னும் வினாக்கள் ஊடே இழைந்து ஆழ்ந்து செல்ல, வானறிவாம் உயிர் விளங்கும் வரை கடந்து நிற்கும் வழி தெரியும், வளம் பெறுவோம், வாழ்வு நிறைவாகும் என்று அருள்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மனதிலே உதித்த ஞான கவி. இந்த கவியை 2/7/1980 அவர் மனதிலே உதித்த ஞான கவி. இந்த ஞான கவியினுடைய தெளிவுரை, ஒவ்வொருவரும் இப்பிறவியிலே உடலை பெற்று அன்னை வயிற்றிலிருந்து பூமிக்கு வந்த நாளை பிறந்த நாள் என்கிறோம். இறைநிலை தனது ஆற்றலாலும் அறிவாலும் தன் நிலையில் மாற்றம் பெற்று இறை துகளான நானாக பிறந்த நாளே கொண்டால் வாழ்ந்து கொண்டுள்ள அனைத்து மக்களுக்கும் ஒரே பிறந்த தேதிதான். எல்லோரது உடலுக்குள்ளும் உயிர், உயிருக்குள் அறிவு, அந்த அறிவே தெய்வமாக உள்ளது என்ற நிறை அறிவு பெறும் வரை எல்லாவற்றையும் அறிவு இரட்டையாக தனித்து பிரித்து பார்ப்பது இயல்பு. எண்ணிலடங்காத பிறவிகளை தாண்டி வந்தபோது தற்போது வாழ்ந்து கொண்டிருப்பதால் கர்ம வினை பதிவுகள்தான் வேறுபட்டு முன் பின் என்று உள்ளோம். உடல் என்ற எல்லை கட்டி நிர்ணயித்து உருளிலே ஏற்படும் இன்ப துன்ப உணர்வுகளில் ஒருவருக்கு ஒருவர் வேறுபடுகிறோம். சிந்தனை ஆற்றல் மனிதனின் 6வது அறிவாகும். அந்த சிந்தனையை விரிந்து ஏன் என்று சிந்தித்தால் காரணமும் எங்கே, எப்போது, எவ்வளவு, எவ்வாறு என்று சிந்தித்தால் திட்டமிடுவதும் விளைவும் தெரிந்துவிடும். இம்மாதிரியான ஒவ்வொரு எண்ணம், சொல், செயலுக்கு கேள்வியை எழுப்பினால் ஆழ்ந்த சிந்தனையால் அறிவு விரிந்து உயிரையும் விளங்கிக் கொள்ளலாம். உயிரின் தோற்றம், இயக்கம், முடிவு ஆகிய அனைத்தையும் உணர்வதற்கான வழி தெரியும். இதுவே அறிவை அடையும் உண்மை நிலை விளக்கம் ஆகும். அதனால் நிறைவாக வாழ்வதற்கான வளத்தை பெறுவோம். வாழ்க வளமுடன். எவ்வளோ அற்புதமான ஒரு தத்துவத்தை அருள்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள் மெய் விளக்கம் என்ற தலைப்பில் நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த கருத்தை கேட்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று நிறைவோடு நாம் அனைவரும் வாழ்வோமாக. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.